அமெரிக்கால அற்புதமான கண்டுபிடிப்பான ஃபார்மர்ஸ் ஃப்ரிட்ஜ் பத்தி தாங்க இந்த வீடியோல நான் உங்களுக்கு காட்ட போறேன். ஃப்ரெஷ்ஷான ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் அப்புறம் ஃபுட் ஐட்டம் ஸ்டோர் பண்ணி வைக்கிற இந்த ஃபார்மர்ஸ் வெண்டிங் மிஷின் பாத்தீங்கன்னா அமெரிக்கால தாங்க ஃபர்ஸ்ட் பாக்குறேன். இது பாத்தீங்கன்னா காமனான இடமான ஏர்போர்ட், ஹாஸ்பிட்டல், ஆஃபீஸ் பில்டிங்ஸ், யூனிவர்சிட்டின்னு சொல்லிட்டு நிறைய பிளேசஸ்ல இருக்குது. ஃபார்மர்ஸ் ஃப்ரிட்ஜோட சைட்ல பாத்தீங்கன்னா ஃபோக்கு, ஸ்பூனு, அப்புறமா பிளேட்னு சொல்லிட்டு நல்லா அற்புதமா டிசைன் பண்ணிருக்காங்க. ஃபார்மர்ஸ் ஃப்ரிட்ஜ்குள்ள பாத்தீங்கன்னா ஒன்லி ஹெல்தி ஃபுட் அண்ட் ஃப்ரூட்ஸ் அண்ட் வெஜிடபிள்ஸ் ஐட்டம்ஸ் மட்டும் தாங்க வச்சிருக்காங்க. இந்த ஃபார்மர் ஃப்ரிட்ஜோட வெண்டிங் மிஷின் ரைட் சைட்ல பாத்தீங்கன்னா மெனு ஐட்டம்ஸ் எல்லாமே லாகின் பண்ணி நமக்கு என்ன தேவையோ நம்ம அதை செலக்ட் பண்ணி ஆப்ஷன்ஸ் கொடுத்தோம் அப்படின்னா எப்படி நம்ம நார்மல் வெண்டிங் மிஷின்ல ஒரு ப்ராடக்ட் நம்ம எடுக்கிறோமோ அதே மாதிரி பே பண்ணதுக்கு அப்புறமா அந்த பாக்ஸ் வந்து அந்த வெண்டிங் மிஷினோட சைட்ல இருக்க அந்த சின்ன ஹோல் வெளியே நமக்கு அந்த ப்ராடக்ட் நம்ம கைக்கு வந்துடும். அப்புறம் என்னங்க, சாப்பிட்டு தூக்கி போட்டு கிளம்ப வேண்டியதான் அப்படிங்கிற மாதிரி ஒரு ரீசைக்ளிங் ஜாஸுமே போட்டிருக்காங்க. கண்ட இடத்துல போட்டுறாதீங்க, எங்க வெண்டிங் மிஷினுக்குள்ளேயே போட்டுருங்க. அற்புதமா டிசைன் பண்ணிருக்காங்க. யூஸ்ஃபுல்லா இருக்கிற இந்த வெண்டிங் மிஷினை லூக்கிங்கிறவர் 2013 கண்டுபிடிச்சாரு.